மூஞ்சில் அடிக்குது தெரியுதா? அப்படியே இந்த அளவுக்கு ஸ்னோ இருக்கு இல்லையா? இந்த கார்லாம் டோட்டலாக காலி. இதுதான் நான் ஒரு ரீலில் போட்டுருந்துருப்பேன். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செம்மையாக வழுக்கும். இங்கே வந்து உள்ளே கண்டிப்பாக ஆளுங்க வேலை செஞ்சுட்டு இருப்பானுங்க. லாட் ஆஃப் ஸ்னோ. ஏ நிறைய பேர் வெளியே கிளம்புறாங்க. வா வெளியே ஸ்னோ வேற லெவலாக பெஞ்சிட்டு இருக்கு கைஸ். கீழே போய் பார்ப்போம். வெளியே போகிறேன்னு தெரிஞ்சோன்னா குடுக்குடுன்னு ஓடி வந்துடுவா. செம்மையாக ஸ்னோ பெய்யுது ஆக்சுவலி. இங்கிருந்து பார்க்கும்போது ரெடி ஆயாச்சு. வெளியே போக வேண்டியதான். வெளியே மேட்டே பாருங்க எப்படி ஆயிடுச்சு. வாசல் ஃபுல்லாக ஸ்னோ. நடக்கிற வழியெல்லாம் ஸ்னோ. இது என்னோட ட்ரைவேவே தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலி ரோடே தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரைவே எங்கே எடுத்து சொல்கிறது? மூஞ்சில் அடிக்குது தெரியுதா? அப்படியே இந்த பக்கம் காற்று ஃபுல்லாக. எது ரோடு எங்கே என்னோடய ட்ரைவே முடியுது எதுவுமே தெரில. ஃபுல்லாக ஸ்னோ. இங்கே பாருங்க இந்த அளவுக்கு ஸ்னோ. இவ்வளோ ஆழம் இருக்கும். என்னோடய க்ளவுஸ் அளவுக்கு ஆழம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இங்கே பாருங்க க்ளவுஸ் அளவுக்கு ஆழம் இருக்குது. இவ்வளோ தூரத்துக்கு ஸ்னோ நிற்குது. டயர் மார்க்ஸ் தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து பெரிய பெரிய வண்டி. என் வண்டிலாம் இப்போ வெளியே எடுத்தோன்னா அப்படியே ஸ்டக் ஆகிடும். போகவே முடியாது என்னால். இந்த வண்டி பாருங்கள், ஒரு பிக்கப் ட்ரக்கு முன்னாடி நிற்கிது. பின்னாடி ஃபுல்லாக ஸ்னோ ஆகிடுச்சிங்க பாருங்க. இவ்வளோ ஆழத்துக்கு தெரியுதா? இப்போ தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஸ்னோ இருக்குது பாருங்கள். ஸோ செம்ம ஸ்னோ ஃபுல்லாகவே. இந்த மாதிரி வண்டி தான் போக முடியும். ஸோ இதெல்லாம் வந்து 4x4 அசால்ட்டாக போயிடும். நம்ம வண்டிலாம் போகாது. ஸ்னோ மோடு வச்சு அதுக்கு வின்டர் டயர் போட்டு வழுக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது மோடெல்லாம் போட்டு ஓட்டினோம்னா நம்ம வண்டிலாம் போவோம். இந்த பக்கம் நடந்தால் ஒன்றும் பிரச்சனை தெரில. இந்த பக்கம் நடந்தால் தான் பாருங்கள் மூஞ்சில் அடிக்குது தெரியுதா? தெரியல. சடனாக காற்று அடிக்குது. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது. நான் முன்னாடியே காமிச்சிருந்தேன்ல, லைவ் வரும்போது காமிச்சிருந்துருப்பேன். இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டிகிட்டு இருக்காங்க ஆக்சுவலி. ஸோ மேலே இப்போலாம் எதுவும் ஒர்க்கு நடக்கலைன்னு நினைக்கிறேன். இந்த டைமில் தான் ஒர்க் பண்ணுறானுங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எப்போவுமே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கானுங்க. ஃபவுண்டேஷன் போட்டுறானுங்க. ஃபவுண்டேஷனை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அந்த உட்டன் ஃப்ரேம் வந்து எழுப்பிட்டு அதுக்கு மேலே தார்பாய் போட்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கானுங்க. உள்ளே கேட்டால் உள்ளே வந்து ஹீட்டர்லாம் போட்டு நாங்கள் ஒர்க் பண்ணுவோம், எங்களுக்குலாம் வந்து ஓய்வே கிடையாது அப்படின்றானுங்க. முக்காடு போட்டு உட்காந்துருக்கேன், பேசாம உள்ள பூந்து பாத்திர வேண்டியதான். இந்த கார்லாம் டோட்டலாக காலி. இது எடுக்கிறதா இவன் க்ளீன் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா வந்து எப்படியும் ஒரு 1/2 மணி நேரம் ஆகும். க்ளீன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கரைஞ்சி எடுக்கிறதுக்கு ஒரு 1/2 மணி நேரம். பழைய ஓல்வோ வண்டிங்க பார்த்தீங்களா? இங்கே வந்து உள்ளே கண்டிப்பாக ஆளுங்க வேலை செஞ்சுட்டு இருப்பானுங்க. வெளியே வண்டிலாம் நிற்குது தெரியுமா? இங்கே நிற்கிற வண்டி எல்லாமே பார்த்திங்கன்னா உள்ளே ஒர்க் பண்ணுறவனுங்களோட வண்டி தான். என்ன பனி புயலாக இருந்தாலுமே ஒர்க் பண்ணுறானுங்க ஜாலியாக. இதுதான் நான் ஒரு ரீலில் போட்டுருந்துருப்பேன். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து செம்மையாக வழுக்கும். இந்த மாதிரி வண்டி தான் 4x4 மட்டும்தான் போயிட்டு இருக்குது. நார்மல் வண்டி எதையுமே காணும். மற்றபடி பார்த்திங்கன்னா வந்து நார்மல் ஸ்னோவாக இருந்துச்சுன்னா இங்கே வருங்க, இந்த மாதிரி ஸ்னோவாக இருந்துச்சுன்னா வழுக்காது. அது அப்படியே ரோடுக்கும் இந்த ரோடுக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இங்கே பாருங்கள், இங்கே வந்து வண்டி போய் இந்த மாதிரி அழுக்காக ஸ்னோவே அப்படியே கரைஞ்சி அப்படியே பிளாக் ஐஸ் ஆகிடும். ஸோ ப்ரெஸ் ஆக்கி வந்து ஸ்னோ அப்படியே வந்து ஒரு தின் லேயர் ஆஃப் ஐஸாக மாறிட்ட பிறகு தான் உங்களுக்கு வந்து அது வந்து வழுக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வழுக்காது. வண்டியெல்லாம் எடுக்கவே முடியாது. இப்போதைக்கு க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க. இவங்க வண்டி எடுக்க போகிறாங்க. அதனால் க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு தான் வண்டியை எடுக்க முடியும் அவங்களால. எவ்வளோ ஸ்னோ இருக்கு பாருங்க. Lot of snow, huh? Yeah. So how are you doing it alone? You want some help? இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ? Okay. You have winter tires? Oh yeah.
கூல் டிரைவ் சேஃப். நிறைய பேர், ஐயோ ஆமாம் இவங்க மட்டும்தான் நினச்சேன். இங்கே பாருங்க நிறைய பேர் வெளியே கிளம்புறாங்க. அவங்க எல்லாருமே க்ளீன் பண்ணிட்டு தான் இப்போ வெளியவே போக முடியும், இல்லைன்னா வெளியவே போக முடியாது அவங்களால. எப்படி தெரியுமா, வின்டரு கிண்டரு இதெல்லாம் வந்து மேட்ரு கிடையாது. ஓரமா போடா, என்ன பார்வை லுக் கொடுத்துட்டு இருக்க. இங்கே எப்படி தெரியுமா, இந்த வின்டரு சம்மரு அப்போலாம் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க மாட்டானுங்க. எந்த மாதிரி சீசனாக இருந்தாலும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவானுங்க. ஸோ இப்போ வந்து பசங்க வந்து விளையாடிட்டு இருக்கிறத பார்க்கலாம். இங்கே தூரமாக தெரியுது, அவ்வளோ தூரம் நடந்து போக முடியுமான்னு தெரில. செம்ம ஸ்னோ அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து ஸ்னோ அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலி அவங்களும் க்ளீன் பண்ணிருக்காங்க. ஸோ நாய்க்குட்டி வெளியே சுற்றிட்டு இருக்கு. எல்லாருமே இப்போ வெளியே கிளம்பணும், பசங்களை கூட்டிகிட்டு வரணும். ஸ்கூலில் இருந்தோன்னா இவங்க வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பணும், இல்லை வெளியே எடுத்துகிட்டு இந்த காரை உள்ளே விடணும். அதுக்கு இவங்க க்ளீன் பண்ணி தான் ஆகணும். செம்ம கஷ்டங்க. ஸ்கூலை விட்டு பசங்களாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா வந்து என்ன தான் ஸ்னோ பெஞ்சாலுமே அவுட்டோர் ஆக்டிவிட்டி அப்படின்றது அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸ்னோ பெய்யும் போதோ இங்கே வந்து உள்ளே உட்கார சீன்லாம் கிடையாது. வெளியே போய் விளையாடுங்க, ஸ்னோவில் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக ட்ரெஸ் பண்ணிவிட்டு பசங்களை வெளியே வந்து விளையாட விடாங்க. அதனால தான் வந்து கெனேடியன்ஸ் வந்து இந்த வெறும் ட்ரெஸ்ஸோடு போகிறது அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து பழகிடும் அவங்களுக்கு. ஸ்னோன்றது பயங்கரமாக பழகிடும். ஸோ இது வந்து ஒன்றும் புதுசு கிடையாது அவங்களுக்கு. நான் இது வரைக்கும் ஸ்னோ சாப்பிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன், இல்லை இது வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணதே கிடையாது. அதனால் வந்து ஸ்னோ வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்னோ இருக்கு இல்லையா, வாயில் போட்டோன்னே கரைஞ்சிருக்கு. நம்ம ஊரில் சாப்பிடுவோம்ல தேய்ச்சி ஐஸ் கொடுப்பானே, அதை வாயில் போடும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃபீலிங் தான் இருக்குது. ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் என்னென்னா வாயில் போட்டோன்னே அப்படியே தண்ணி மாதிரி கரைஞ்சிருது. இந்த மாதிரி ஸ்னோ இருக்கிற ரீசன்னால தான் பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு ரீலில் வந்து சொல்லியிருந்திருப்பேன், இங்கே வெதர் ஆப்ன்றது ரொம்ப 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 முக்கியம். இந்த மாதிரி வெதரில் பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு இந்த பிளான் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா, இப்போ வெளியே போகிற மாதிரி பிளான் போட்டிருந்தீங்கன்னா டோட்டலாக சொதப்பிடும். உங்களால் வெளியே எங்கேயுமே போக முடியாது. ஸோ என்ன மாதிரி வெதர் இருக்குது நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணணும். ஸோ லாங் ட்ரைவ்லாம் அவங்களால போக முடியாது. பக்கத்தில் ஏதாவது கிராசரியோ இல்லை பசங்களை ஸ்கூலில் விடுறதோ இந்த மாதிரி மட்டும்தான் அவங்களால பண்ண முடியும். ஸோ பெரிய பெரிய பிளான்லாம் அவங்களால போட முடியாது. ஸ்னோ வரத்துக்கு முன்னாடி பயங்கரமாக மூஞ்சில் அடிக்க ஆரம்பிச்சிது. ஸோ வரத்துக்கு முன்னாடி வெதர் ஆப்பு, அதாவது நீங்கள் எந்த நேட்டிவ் வெதர் ஆப் யூஸ் பண்ணாலும் ஓகே, ஆண்ட்ராய்டு ஆப்பிள் நீங்கள் எதுவாக இருந்தாலுமே வெதர் ஆப்பை பார்த்துட்டு தான் நீங்கள் முடிவு எடுக்க முடியும். இங்கே டோட்டலாக டப்புன்னு வந்து வெதர் மாறிடும். கொஞ்ச நேரம் வெளியே இருந்ததுக்கே பார்த்திங்கன்னா வந்து எப்படி ஆகிட்டேன்னு தெரியுதா. ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ்லாம் வந்து அவங்க ஒர்க் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஜாக்கெட் இருக்குல்ல, இங்கே வந்து ஹேண்ட் வார்மர்ஸ் அந்த மாதிரிலாம் வைக்கும். ஹேண்ட் வார்மர்ஸ்னு சொல்லுவாங்க, ஃபுட் வார்மர்ஸ்னு சொல்லுவாங்க. இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பாடியில் ஹீட் ஆகிற மாதிரி சில ஜாக்கெட்ஸும் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஜாக்கெட்ஸ்லாம் போட்டு தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு அதனால் வந்து பழகிடும். நாங்கள் பாருங்கள் ஒருத்தர் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காரு கிளம்புறதுக்கு. ரொம்ப படுபாடு பண்ணணும். வின்டரில் இது மட்டும்தான் ரொம்ப கஷ்டம். வண்டியை க்ளீன் பண்ணிட்டு கிளம்புறதுக்குள்ளே போதும் ஆகிடும் ஆக்சுவலி. ஆனால் ஃபுல் வண்டியை க்ளீன் பண்ணணும், அதை வந்து இன்ஜின் ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். பாருங்கள் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் அவர் கிளம்பணும். அது எப்படியும் ஒரு எனக்கு தெரிஞ்சு 15 மினிட்ஸ் ஆகுது ஆகும் அவர் கிளம்புறதுக்கு. அட்லீஸ்ட் கண்டிப்பாக 15 மினிட்ஸ் ஆகும். எல்லாம் ஸ்னோ தான் வருவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கா பாருங்க. அவங்க செம்மையாக ட்ரெஸ் போட்டிருக்காங்க. நான் வந்து நார்மலாக அப்படியே வெளியே வந்துட்டேன். நோ ஐயோ கடைசியாக ஒரு ஸ்னோமேன் பில்ட் பண்ணியாச்சு. இது வந்து லாஸ்ட்டாக நான் டச்சப் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கேன். என் ஒய்ஃபும் அலிலா தான் பண்ணாங்க. செமையா இருக்குல்ல பார்க்கறதுக்கு. நல்லாவே இல்லைல்ல. ஒன்னே ஒன்று மிஸ்ஸிங்.
நல்லா இருக்கு அப்படியே போடு. ஹியூமனோட வேலை முடிஞ்சிருச்சு. இந்த கேரட் வந்து வேஸ்ட் ஆகிடும். ஓகேவா, சாப்பிடலாம். One, two, three. சின்ன தப்பு பண்ணாலும் அழிஞ்சு போயிடுவாடா. கீழே விழுந்திருப்பேன். தொப்பெல்லாம் நனைஞ்சிருச்சு. இதெல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. ஓகே, ஸோ ஸ்னோ ஸ்டார்ம் எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டீங்க. முடியல எப்படி இருந்துன்னு சத்தியமாக தெரில. மீண்டும் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை பை.